Good evening, friends, and welcome to the world of the International Fab Talks. We are happy to connect with you and with our celebrities. Ask us why, because our celebrities have a lot of wisdom, experience, and they are ready to share it with you. And they would want you to understand that you could also make your life a beautiful one, find a beautiful profession for yourself, or understand which career suits you, where is your calling. That is why we have several professional celebrities who join us and share very important things as to how they've overcome the challenges first and how they succeeded in the profession that they are today and how they want to still create an impact in the world. This is our purpose, to give our very best on this planet, or you could say in this universe. We are here for a purpose. And when we find our purpose, we begin to do our very best. Join us, friends, to welcome our celebrity and guest who has found her purpose in social work. You want to know who she is? Yes, she is V. Radhika Jagannathan. She's a Tamil teacher, a social worker, a great humanitarian, and she loves, to connect and bond with people. And she's also a writer, and there's much more to her profile. Join us to welcome her. We'll get to know more about her. Yes, dear. Hello, ma'am, and welcome, dear. Hi. Hello. Greetings to everyone. Warm welcome. I am Radhika Jagannathan. First of all, I am expressing my sincere thanks to one and all, and also FabTalks, for giving this golden opportunity for me. Romba Nandri, ma'am. Thank you so much. We should thank you first. You have accepted the invitation. Romba Nandri, ma'am. Friends, have you seen how humble ma'am is? She has no ego. What we want all of us to learn, including me also, that be egoless, be down to earth, be connected with everyone. There is nothing that we take away once we leave this world. So it's good to bond with the right kind of people. Of course, you should not bond with the people who are there to harm you, either physically, mentally, or in any other way. So stay safe and stay connected. Now, friends, let me share ma'am's profile. Ma'am, with your permission, I go ahead and share your profile and then we start the session, dear. Yes? Now, friends. Okay, ma'am. Okay. Yes, dear. Thank you. Friends, I'd like to share the profile of our celebrity and guest. She is V. Radhika Jagannathan. She's joining us all the way from Chengalpattu, Tamil Nadu, India. Now, friends, as I earlier mentioned, that she is a person connected with people. How she is connected with people? Through social work. And what kind of social work she is? What else is her position? What else does she do? First of all, let's get to know as to what is her educational background. She's completed her MSc in Yoga, MPhil in Tamil, MEd as well. And she is the superintendent, if I get that right, superintendent of the Integrated Child Protection Scheme. That's really nice. She's connected with children and she really loves to be where she is and do good work for the society. And apart from that, my dear friends, I'd like to add more to that. She's pursuing her MSW. That is, she is doing her master's in social work and she really loves the job that she does. And she loves listening to S.P. Balasubramanian's song. That is S.P. Balasubramanian. I think all of you know that. He's a very famous singer. And she loves Tamil poem writing. So she loves to write poetry in Tamil. She loves singing. And her best achievement is she's been awarded for her good social work from Uruta Sidanai, if I get that correctly. If I've got that correctly. In the Tamil magazine, that is in the year 2023. And she has 15 years of excellence in social work. And she's connected with Blessing Group of Schools. She considers her role model and guru as Dr. V. Krishnamurthy Garu. That is Vivegi DSW, the founder of DGSEA Groups of Institution. And ma'am has a wonderful goal. She wants to finish her doctorate in Tamil. She loves Tamil and she loves connecting with people. She loves bonding with people and bringing a beauty in their lives by improving her social skills, by improving her career opportunities, and by improving, in total, you could say, the connection with human beings, humanity at large. Now, friends, I really like to go ahead and find out more about this magical woman as to how she is into this beautiful field. When they say child protection, that is really very, very important and a wonderful thing. And I really admire people who are in this space, who love to protect children. Because when you protect young children, when they become adults, they really have a beautiful life. And they take care of the future in a very good way. Ma'am, rombo nandri, ma'am. Nandri. Yes, ma'am. Unga pathi enna solla poringa? Neenga yaar? Radhika madam. Na vadittu konjume unga
ப்ரொஃபைல் படிச்சிருக்கேன். நீங்க வந்துட்டு நீங்க உங்க பத்தி என்ன சொல்ல போறீங்க? ஹவ் வில் யூ டிஸ்கிரைப் யுவர் செல்ஃப்? Yeah, this is Radhika Jagannathan. First, I have introduced myself, Radhika Jagannathan. I am very background on the childhood days. I am very poor and orthodox family. My father is was an ex-serviceman in army, and also my mother also a government employee. Both are no more. I had two siblings. Elder brother was no more, and also my sister settled in Chennai. I started my career childhood days with just I am showing my back side, my guru and well wisher philosopher, everything to me. He is Mr. Dr. V. Krishnamurti, Doctor of Social Work. 2000 from the beginning also to my 2 years old. I was 2 years old, started my journey with my I called Tata in my language. I called Tata the grandfather. I very impressed about his career, and I thought my for childhood days onwards he is helping and motivate others, and social work, and also on the self help group, so many things. எஸ் டியர் மேம், ஐவ் ஷேர்ட் அபவுட் யூ அபவுட் யுவர் ப்ரொஃபைல். இப்போ வந்துட்டு நீங்க உங்க பத்தி என்ன சொல்ல போறீங்க, எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க அபவுட் யுவர்? என்னோட சின்ன வயசுல இருந்தே என்னை வந்து வளர்த்தது ஃபுல்லாவே வந்து தாத்தா தான். 2 வயசுல இருந்து வளர்த்தது தாத்தா. அவரோட இதுதான் என்னை இம்ப்ரெஸ் பண்ணது ஃபுல்லாவே. ஏன்னா 2 வயசுல இருந்து அவர் என்னென்ன பண்றாரோ அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப்பா நான் வளர்ந்ததுனால எனக்கு அதுக்கப்புறமும் எனக்கு வேற எதுவும் நினைவுகள் வரல. எனக்கு சோசியல் ஒர்க் பேர்ல தான் வந்து இது வந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து 12th முடிச்சு ஒரு 21 இயர்ஸ்லயே எனக்கு வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க. மேரேஜ் பண்ண உடனே அப்போ வந்து என்னன்னா ஒரு டிகிரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த டிகிரி ஸ்டார்ட் பண்ணதுக்கு, அதை சூஸ் பண்ணதுக்கு, தமிழை சூஸ் பண்ணதுக்கு என்னோட கசின் வந்து சதீஷ் கிருஷ்ணமூர்த்தி, அவனுக்கு வந்து நான் நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா அவன் தான் வந்து இந்த டிகிரி சூஸ் பண்ணு, தமிழ் படித்தா நல்லா இருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு என்னை இன்சிஸ்ட் பண்ணது. அந்த பேசிக் இனிஷியேட்டிவ் தான் என்னை இது வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு வந்து காரணமாக இருந்தது. இப்போ வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதுக்கு வந்து அவன் தான் காரணம். முதல்ல ஆரம்பத்தில் ஒரு பிலிட் டிகிரி ஸ்டார்ட் பண்ணிட்டு எனக்கு மேரேஜ் பண்ணிட்டாங்க. 21 இயர்ஸில் ரொம்ப சீக்கிரமே மேரேஜ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னோட மதர் இன் லா சைடில் வந்து எல்லா கோசிஸ்டர்ஸும் வந்து நல்லா படிச்சிருக்காங்க, நீ மட்டும் கொஞ்சம் புவர் எஜுகேஷனாக இருக்க, நீ படித்தா நல்லா இருக்கணும். இவங்க வந்து ஒரு யூனியன் ஸ்கூலில் வந்து ஹெட்மிஸ்ட்ரஸ்ஸாக இருந்து ரிட்டையர் ஆனவங்க மாமியார், அதனால வந்து என்னை வந்து என்னோட மதர் இன் லா வந்து இன்சிஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணேன், என்னோட கெரியரை வந்து 2002 வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ என்னோட ஃபர்ஸ்ட் பேபி வந்து என் கையில் இருக்கா அந்த 2002 நான் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து ஃபேமிலி லைஃப் அப்படியே போயிட்டு இருந்தது. 2009 அகைன் தாத்தா கால்டு மீ, இங்கே வந்து சர்வீஸ் பண்ண எனக்கு முடியல, ஏஜ் ஆயிடுச்சு, அதனால நீ இங்கே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ரொம்ப கம்பல்ஷனுக்கு அப்புறம் தான் இங்கே வந்தேன். ஏன்னா எனக்கு வந்து சிட்டி லைஃப் வந்து செட்டில் ஆயிடுச்சு, என்னைய வந்து வில்லேஜுக்கு கூப்பிடுறீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தாத்தாவோட இதில் வந்து 2009 ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து ஐ வாஸ் வெரி புவர் இன் மை இங்கிலீஷ் ரைட்டிங் ஸ்கில், எனக்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப புவராக இருக்கும் அப்படிங்கிறதுனால தாத்தா வந்து பிஎட் வந்து எஜுகேஷனில் சேரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து என்னால் முடியாது, எனக்கு வந்து எஜுகேஷன் வந்து வராது, இதுக்கு மேலே நான் படிக்க முடியாது, இத்தனை வயசு ஆயிடுச்சு அப்படின்னு, இல்லை போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பிஎட்ல அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணது தான் இன்னை வரைக்கும் இத்தனை டிகிரிஸ் வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் இது. அண்ட் ஆல்சோ ஐ எம் தேங்க்ஃபுல் டு மை ஹபி மிஸ்டர் ஜெகநாதன், வெரி சப்போர்ட்டிவ். என்ன ஒர்க் பண்ணாலும் வந்து எனக்கு வந்து அதான் சொல்லுவாங்க இல்லையா, தமிழ்ல ஒரு இது சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமா இந்த பெண்ணின் வெற்றிக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து நான் சொல்லணும், ஒன்னு விவேகி அண்ட் ஆல்சோ மை ஹபி. That's very nice, very nice. You're lucky. Yes. You're lucky and you're blessed. Yes, dear. இப்போ வந்துட்டு மேம் நீங்க ப்ரெசென்ட் சூப்பரிண்டெண்டா இருக்கீங்க. இப்போ வந்துட்டு சைல்ட் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம், இன்டெகிரேட்டட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம், இன்னும் இந்த இந்த பத்தி கொஞ்சம் கிளியரா எக்ஸ்பிளைன். கிளியரா சொல்லுங்க. Yes, dear. What are the main services that you are focused on? இன்டெகிரேட்டட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் அப்படின்னா
அதாவது எதுவுமே பேசிக்கலா எந்த ஒரு நீட்ஸும் வந்து நீட் அண்ட் கேர் யார் யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்றதுக்காக அந்த ஸ்கீம். இது வந்து சோசியல் டிஃபென்ஸ் அண்ட் சோசியல் வெல்ஃபேர் ரெண்டும் சேர்ந்து இன்டெகிரேட் பண்ணி பண்றது. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிட்ஸ் வந்து ஒரு செட் ஒரு ஹெட், அதுல வந்து ஒரு ஹெட் அவங்க கீழே ஒரு 14 பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அதில் அந்த சூப்பரிண்டென்டென்ட் வந்து ஹெட். அந்த ஸ்கீமில் வந்து எந்தெந்த குழந்தைகளுக்கு வந்து யார் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் அண்ட் ஃபாதர் அண்ட் மதர் அண்ட் வந்து ஆர்ஃபன்ஸ் அண்ட் ஆல்சோ டெஸ்டிடியூட் டெசட்டட் அண்ட் ப்ரிசனில் இருக்கிறவங்களோட சைல்டு இந்த மாதிரி வந்து ஒர்க்கிங் விமன்ஸ் ஆர் ஒர்க்கிங் பேரண்ட்ஸோட சைல்ட்ஸ் இவங்களெல்லாம் கேட்டகரைஸ் பண்ணி நம்ம ஹோமில் வந்து எடுத்துட்டு வந்து விட்டாங்கன்னா சிடபிள்யூசி சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியோட ஆர்டரை வாங்கி அவங்கள வந்து நம்ம இங்கே அட்மிட் பண்ணுறோம். அட்மிட் பண்ணி யார் யாருக்கெல்லாம் வந்து என்னென்ன சப்போர்ட் தேவைப்படுதோ அதை வந்து நம்ம பேரண்ட்ஸ் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம இங்க பண்ணோம். எல்லாம் எவ்ரி திங் ஃப்ரீ, ஃபுட்டு அண்ட் அதான் சொல்லுவோம் இல்லையா, அந்த தமிழ்ல வந்து உண்டு உறைவிட பள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, சேம் இதுதான் சைல்ட் ப்ரொடெக்ஷன். எஸ் டியா, இப்போ வந்துட்டு செங்கல்பட்டுல தான் நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா, இல்லைன்னா வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு நீங்க டிராவல் பண்ணிட்டு வேலை செய்யுங்க? சேம் டிஸ்ட்ரிக்ட், ஆனா கிட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிளேசஸ்ல இருந்து வந்திருப்பாங்க. நாட் ஓன்லி செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் அண்ட் அரௌண்ட் தமிழ்நாடு சவுத் சைடு திருச்சி கரூர் சம் பிளேசஸ் ஓகே, வேற ஸ்டேட்ஸ்ல இருந்து கூட வர முடியுமா மேம்? வராங்க. வி ஷுட் வி கெட் கன்ஃபர்மேஷன் ஃப்ரம் சிடபிள்யூசி, ஆஃப்டர் தட் ஓன்லி அட்மிட்டட். ஓகே. இப்போ வந்துட்டு மேம் நீங்க இந்த பொசிஷன்ல இருக்கீங்க, எப்படிப்பட்ட சேலஞ்சஸ் முன்னாடி வரும்? எல்லாமே ஸ்மூத்தா இருக்காது இல்லமா, ஒரு ஒரு சேலஞ்சஸ் வரும், எப்படிப்பட்ட சேலஞ்சஸ் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? தேங்க்ஸ் ஃபார் தட், தேங்க்ஸ் ஃபார் திஸ் கொஸ்டின். ஏன் அப்படின்னா நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தைய புதுசாக கொண்டு வந்து விடுறாங்க அப்படின்னா அவங்கள இங்கே அடாப்ட் பண்ணுறதுக்கு அவங்க இந்த இடத்த வந்து அடாப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். ஏன் அப்படின்னா அவங்க ஃபேமிலி அட்மாஸ்பியர்லேயே வந்து வளர்ந்துருப்பாங்க. அவங்கள கொண்டு வந்து இங்கே விடும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க வளர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த சிச்சுவேஷனை வந்து அவங்க அடாப்ட் பண்ணி இந்த ஃபுட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பீப்புள்ஸோட வந்து கனெக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நிறைய பேர் வந்து ஹாஸ்டலில் விட்டு வெளியில் போயிடுவாங்க, அவங்கள போய் சர்ச் பண்ணி நாங்கள் கொண்டு வர்றதுக்கு வந்து இட் வில் டேக் டைம். அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ், ஏன்னா வேர் ஆன்சரபிள் கவர்மெண்ட்டுக்கு. ஸோ தட் இஸ் த அண்ட் ஆல்சோ சிக் ஆயிடுவாங்க அந்த இந்த பை ஜெனட்டிக்கெல்லாம் அவங்களுக்கு வேற ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கும். என்ன ப்ராப்ளம் வந்தாலும் ஹெல்த் இஷ்யூஸ் அண்ட் இது எவ்ரி திங் வந்து எஸ் டி, இப்போ வந்துட்டு ஏஜ் க்ரைட்டீரியா என்னம்மா? ஏஜ் வந்து 6 to 18 சிக்ஸ் டு 18 இயர்ஸ். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்களை வந்து நம்ம இங்கே சேர்க்கணும். எஸ் டி மேம், நீங்க உங்க பத்தி நீங்க சொல்லுங்க. நீங்க வந்துட்டு உங்க ஸ்கூல் டைம் லைக் இருந்தீங்க இல்லம்மா, அப்போ உங்க ஸ்கூல் லைஃப் எப்படி இருந்துச்சு? இப்படி மாதிரி தாட்ஸ் இருந்துச்சு உங்களுக்கு, நான் வந்துட்டு when I become big, I want to become a social worker, இப்படிப்பட்ட thoughts சின்னப்பட்ல இருந்து இருந்துச்சா, இல்லனா after கிருஷ்ணமூர்த்தி காரு calling you then you changed? யா, அது வந்து லாஸ்ட் ஒன் வந்து கரெக்ட் வேர்டு. ஏன்னா என்னோட சைல்ட்ஹுட் டேஸ்ல ஐ வாண்ட் டு பிகம் அ டாக்டர் டாக்டர். டாக்டர் ஸோ அதை ஃபினிஷ் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால தான் அட்லீஸ்ட் டாக்டரேட் ஆவது நம்ம வந்து தமிழ்ல வந்து அச்சீவ் பண்ணணுன்றது மை கோல். என்னோட தாத்தாவோட கம்பல்ஷன்ல தான் இங்கே வந்தது. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வந்ததுக்கு காரணமே வந்து தாத்தாவோட கம்பல்ஷன் தான். அவர் தான் வந்து என்னை இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. அண்ட் ஆல்சோ வந்து இங்கே வந்து வர்றதுக்கு வந்து முக்கியமான காரணமும் வந்து அவர் தான். ஏன்னா அவர் கூப்பிடலைன்னா எனக்கு இந்த இது இன்ட்ரெஸ்ட் வந்திருக்காது. இப்போ அதுக்கப்புறம் வந்து இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு இப்போ எனக்கு மனசு வரல. எல்லாருமே ஃபேமிலியில சொல்றது வந்து 120% வந்து அவரை விட நீ ஜாஸ்தியா சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஃபேமிலி எல்லாம் வந்து செகண்டரி தான் எனக்கு. எனக்கு வந்து மெயின் திங் வந்து இந்த சர்வீஸ் இந்த சர்வீஸ். எஸ் ஐ அண்டர்ஸ்டாண்ட், எக்ஸலென்ட். இப்போ வந்துட்டு மேம் உங்களுக்கு இந்த அவார்ட் கிடைச்சிருக்கு இல்லம்மா, ஓகே, பொருத்தா சிந்தனை, ஒருத்த சிந்தனை. ஓகே, ஹவு டிட் யூ ஃபீல், யா மை ஃபர்ஸ்ட் அவார்டு, ஐ காட் ஃபர்ஸ்ட் அவார்டு இன் எப்படி ஒருத்த ஃபீல் சிந்தனை. பண்ணிருக்கீங்க? யா
எனக்கு வந்து இப்போ எப்படி பேசிக்கிட்டு இருக்கனோ அதே மாதிரிதான் பயங்கர எக்ஸைட்மெண்ட். எப்படி எனக்கு கொடுத்தாங்க, எப்படி என்ன அப்ரோச் பண்ணாங்க, யாரெல்லாம் இதுக்கு பின்னாடி இருந்தாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து என்னோட பெரிய இதுவாவே இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களே வந்து இங்க இயர்லி ஒன்ஸ் வந்து பாரதி உலா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாரோட இதை வந்து தாட்ஸை வந்து எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணுவாங்க. அந்த இதுல வந்து அவங்க என்னோட ஒர்க்கு பிளஸ் இங்க நடக்கிறது எல்லாத்தையும் வந்து அவங்களே போய் விசாரிச்சு அது மூலியமா வந்து எடுத்து எனக்கு வந்து அந்த அவார்டு. இயர்லி ஒன்ஸ் வந்து விமென்ஸ் டே செலிப்ரேஷன் அப்ப 3 சோசியல் ஒர்க்கர்ஸ் அந்த அந்த ஆஸ்பெக்ட்ஸ்ல வந்து அவங்க வந்து சர்ச் பண்ணதுல சோசியல் ஒர்க்ல என்ன அப்ரோச் பண்ணி எனக்கு அந்த அவார்ட் கொடுத்தாங்க. ஸ்டில் ஐ எம் வந்து வெரி ப்ரவுட் டு பி சோசியல் ஒர்க்கர். எஸ் வெரி நைஸ், தட்ஸ் வண்டர்ஃபுல் மேம். நவ் மேம், இப்போ வந்துட்டு நீங்க நீங்க போயம்ஸ் கூட எழுதிட்டு இருக்கீங்க, போயிட்ரி. இந்த பேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? When did it சைல்ட்ஹுட் start? டேஸ்ல Childhood days. Okay. சைல்ட்ஹுட் எப்படிப்பட்ட போயம்ஸ் நீங்க எழுதிட்டு இருக்கீங்க? சோ அபவுட் சோஷியல் ஒர்க், அபவுட் ஹியூமனிட்டி, வாட் இஸ் இட்? இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா ஒர்க் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால மைண்ட் ரிலாக்ஸ்டா இல்லை. ஏன்னா ஆக்சுவலா போயம் எழுதணும் அப்படின்னா நமக்கு வந்து மைண்ட் வந்து பயங்கர ரிலாக்ஸ்டா இருந்தா மட்டுமே எழுத முடியும், இல்லை அப்படின்னா நம்மளால எழுத முடியாது. பிஃபோர் கோவிட் வந்து எழுதிட்டு இருந்தேன். ஆஃப்டர் மை தாத்தாஸ் டெத் வந்து என்னால் வந்து ஸ்டில் என்னால் எழுத முடியல. ஏன்னா அவரோட ஒர்க்கையும் சேர்த்து நான் பண்ண ஆரம்பிச்சதுனால எனக்கு வந்து டைம் இல்லை அது எழுதுறதுக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் எழுதிட்டேன். எஸ் இப்ப நம்ம தாத்தா எப்போ எடுத்துட்டாங்கமோ 2020 20 கோவிட் டைம். இஸ் இட் தி கோவிட் டைம்? கோவிட் டைம் அது அவருக்கு வந்து டிமென்ஷியாவில் வந்து இருந்தது. ஓகே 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 மேம், இப்ப வந்துட்டு கோவிட் பீரியட்ல எப்படிப்பட்ட சோஷியல் சர்வீஸ் நீங்க பண்ணிருக்கீங்க வித் ரிகார்ட் டு தி வொர்க் தட் யூ டு? ஆக்சுவலாக எனக்கு பெரிய ஒரு இது என்ன அப்படின்னா கோவிட் டைம்ல இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் வெளியில இருந்தேன். நான் ஓகே ஓகே ஹோம்ல இருந்து 6 கிலோமீட்டர்ஸ் வெளியில இருந்தேன். ஸோ பிள்ளைங்களோட எஜுகேஷனுக்காக நான் வெளியில போற மாதிரி இருந்தது. அப்போ அங்கேருந்து இங்கே டிராவல் பண்ணி வர்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா போலீஸ் வந்து எல்லாரையும் ஸ்டாப் பண்ணிட்டு ஃபுல்லாக பேரிகார்ட் போட்டு யாரும் வெளியில போகக்கூடாது அப்படின்னு நான் வந்து அவங்க கிட்ட ஃபைட் பண்ணி நான் வந்து சோசியல் ஒர்க்கர் நீங்க எப்படி ஒரு சர்வீஸ்ல இருக்கீங்களோ அதே மாதிரிதான் நானும் இருக்கேன். என்ன நம்பி இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை குழந்தைகள் இருக்காங்க, கண்டிப்பா நான் அங்க போனோம், என்னை விடல அப்படின்னா நான் இங்கேயே உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஃபைட் பண்ணி அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்க வந்து இவங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். விஏஓ, அதுக்கப்புறம் தாசில்தார், அதுக்கப்புறம் இந்த சரௌண்டிங்ல இருக்கிற விஐபிஸ் எல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அந்த திங்ஸை கொண்டு வர அந்த ப்ரொவிஷன் கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்தோம். வெஹிக்கிள் இருக்கு நம்ம கிட்ட அப்படிங்கிறதுனால அதை வச்சு கொண்டு போய் பீப்புள்ஸோட சப்போர்ட்டோட நல்லாவே போயிட்டு இருந்தது. நம்மளும் நிறைய பேருக்கு வந்து இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து கோவிட் டைம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. இருந்தாலும் வந்து ஏன் அப்படின்னா கிட்ஸை வந்து வீட்டுக்கு அமைச்சிட்டோம். யாரெல்லாம் பேரண்ட்ஸ் இருக்காங்களோ அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லிட்டாங்க, அங்கே அமைச்சாச்சு. எல்டர்ஸ் மட்டும் இருந்தாங்க. எங்களுக்கு வந்து ஓல்டேஜ் ஹோம் ஆல்சோ வி ஆர் ரன்னிங் ஹியர். அதனால அவங்கள பாக்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அவங்களுக்கு வேண்டியது. ஏன்னா வெளியில இருந்து யாராவது வந்தாலும் உடனே அஃபெக்ட் ஆயிடும் அப்படிங்கறதுனால ரொம்ப கேர் எடுத்து அவங்கள பார்க்க வேண்டியிருந்தது. அதுதான் எங்களுக்கு பெரிய டிஃபிகல்ட்டா இருந்தது அந்த கோவிட் டைம். எஸ் மேம், இப்போ வந்துட்டு நம்மளுக்கு கேர் டேக்கர்ஸ் அவங்க வந்துட்டு செட் ஆகி போவாங்க, வில் தே கெட் செட் ஒன்ஸ் தே கம் தி கேர் டு டேக்கர்ஸ் டு டேக் கேர் ஆஃப் த சில்ட்ரன்? யூ ஆர் த சூப்பரிண்டெண்ட், உங்க கீழே ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க இல்லம்மா, அவங்க எல்லாம் வந்துட்டு நல்லா ஜாயின் பண்ணிட்டு நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்களா, இல்லைனா தே வாண்ட் டு கோ ஆஃப்? அது கூட பெரிய கொஸ்டின் மார்க் இல்லை. ஆ அண்ட் ஆல்சோ ஐ ஆம் வெரி ஹாப்பி டு ஷேர் தட் ஒன் பிகாஸ் ஐ ஆம் வெரி லக்கி டு சே சம்திங் அபவுட் மை கொலீக்ஸ். That's great. That's nice. The people working with us, under us also, if they are very nice to us, we feel like doing more. Inno nalla namma vela பண்ண varum முடியும் பண்ண kuda முடியும் it you know bring them to one level. தட்டி தட்டி கொடுத்து வேலை. Ah yes yes that's right. இப்போ வந்துட்டு மேம், யூ ஹேவ் ஒன் ஒரு பாப்பா ஒரு பாபு, யுவர் சில்ட்ரன் ஒன் சன் அண்ட் டாட்டர், ஆமா சன் அண்ட் டாட்டர். ஹவ் டு தே ரியாக்ட், வாட் இஸ் தேர் ஃபீலிங்? அம்மா சோஷியல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஃபீலிங், அவங்க கோஆப்ரேஷன் லெவல்ஸ் எப்படி எப்படி இருக்குமா? பிரசன்ட் மை டாட்டர் 23 இயர்ஸ் ஓல்டு. ஓ ஷி மை ஃபினிஷ்ட் காட்,
You don't look like that. Yeah, she finished her undergraduate BBA, and again she started MSW. Wow. Master of Social Work. I'm impressed with the same social work. Very supportive. My daughter are very supportive. Son also no problem. He's studying 10th standard. No problem. They manage. Yeah, they're supportive. Both family support illena idu panna mudiyadhu nammala. Ena my daughter and husband and also my son all are supporting. I thankful to them. My chairman and also well wisher, my pita mother also, my uncle Krishna Kumar Krishnamurthy, son of Dr. Viveki. Okay, that's my good. thanks. So that's beautiful. He's also very supportive. Yes, dear. And now, ma'am, I'd like to ask you, like, when you take education, now the students ella anga irukkaangala ma in the NGO la avangalukku school ange tha irukuma illana veliye poittu varanuma? வெளியில இல்லை, நான் அதான் சேம் திங். இங்கே வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த என்ஜிஓ டிஜிஎஸ்சியில். டிஜிஎஸ்சிஏ மீன்ஸ் துரைசாமி ஜெனரஸ் சோசியல் எஜுகேஷன் அசோசியேஷன். ஸோ வி ஷார்ட்லி கால் ஷார்ட் ஃபார்ம் வந்து டிஜிஎஸ்சிஏ. ஹியர் வி ஸ்டார்ட் பால்வாடி 0 to 5 இயர்ஸ், தட் இஸ் க்ரஷ் க்ரீச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ரெண்டு யூனிட் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் ஆல்சோ எலிமெண்ட்ரி ஸ்கூல், துரைசாமி எய்டட் எலிமெண்ட்ரி ஸ்கூல், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு எய்டட் எலிமெண்ட்ரி ஸ்கூல். அண்ட் ஆல்சோ 6th to 10th விகேஎம் ஹை ஸ்கூல் அண்ட் அதர் ஆர்ஃபனேஜஸ் அண்ட் ஓல்ட் ஏஜ் ஹோம் ரன்னிங். That's really good. இப்போ மேம் ஒன்லி 5 minutes வாக், 5 minutes வாக் ஸ்கூல், 5 to 2 minutes வாக். ஓகே, கிரேட் கிரேட். இப்போ நீங்க வந்துட்டு ஒரு தமிழ் டீச்சர் கூட இருக்கீங்க இல்லம்மா, ஒரு டீச்சர் இந்த டீச்சர் போஸ்ட்ல, வாட் இஸ் தி பெஸ்ட் திங் அபௌட் பீங் எ டீச்சர்? எனக்கு வந்து இங்க வந்து அட்மின் பாக்குறத விட எனக்கு ரொம்ப பேஷன் அப்படின்னா என்னோட டீச்சிங் ப்ரொஃபஷன் தான். ஐ லைக் டீச்சர், ஐ லைக் தமிழ் வெரி மச். ஸோ எனக்கு டீச்சர் அப்படிங்கிறது ஐ எம் வெரி ப்ரௌட். ஏன்னா எல்லாருமே சரௌண்டிங்ல வந்து டீச்சர் அப்படிங்கிறது வந்து கிளாஸ் ரூம்ல மட்டும்தான், வெளியில வந்தா எல்லாமே அம்மா தான் கூப்பிடுவாங்க என்ன எல்லாருமே. அந்த அம்மா அப்படின்னும் போது என்னோட கிட்ஸ் கூப்பிடுறத விட அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னை கூப்பிடும் போது ஐ எம் வெரி ப்ரௌட். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப ஸ்போர்ட்டிவா இருக்கும். எனக்கு வந்து தமிழ் கிராமர் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் வந்து இங்கிலீஷ் பேசுறவங்க இங்கிலீஷ் கிராமருங்கிற மாதிரி ஐ லைக் தமிழ் கிராமர் வரைமே. மற்ற எல்லா டீச்சர்ஸை விட தமிழ் கிராமர் வந்து நீங்க நல்லா டீச் பண்றீங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளா எப்படி அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம் அப்படிங்கறத என்னோட இதுல நான் சொல்லி கொடுப்பேன். அவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப பிடிச்சதுனால என்னை யாரும் வந்து ரொம்ப இது விட மாட்டாங்க. எங்க போனாலும் டீச்சர் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு லவ் அண்ட் அஃபெக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் பசங்க கிட்ட. Yes, dear. That's it. Yes, dear. I guess that's some time for the year going on. Yeah. Yes, ma'am. And my voice is clear? Yeah, audible. Yes, dear. Now, earlier there was like my voice was re-echoing. No problem. Okay. Only one connected. Yes, dear. You're comfortable? Yes, I am comfortable. Yes, dear. Now, ma'am, we ask you this thing, like, in the உலகத்துல எப்படிப்பட்ட சேஞ்சஸ் வரணும் இப்ப பாத்திருக்கீங்க, கொலை, வார், கிரைம், டீனேஜ் பிரெக்னன்சி, இதெல்லாம் இருக்கு. ஆல் ஆஃப் த திங்ஸ் ஆர் ஹேப்பனிங். எப்படிப்பட்ட சேஞ்சஸ் இன்னும் வரணும் நம்ம சொசைட்டில? ஆக்சுவலாக எல்லாமே வந்து எனக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாங்கள் சஃபர் பண்ணுறது வந்து கரப்ஷன். அது இல்லாத இருந்ததுன்னா நமக்கு வந்து இன்னும் வந்து ரன் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் ரொம்ப இதுவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து பேசிக்கலாக இங்கே கிட்ஸுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்கறதே என்ன அப்படின்னா, ஏன்னா இங்கே ஃபீமேல் கிட்ஸும் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுக்கறது பேசிக்காக, அப்பாவாக இருந்தாலும் அவர் வந்து ஆண் மகன் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே இருக்கணும். அப்பாவாக இருந்தாலும் ஆண் மகன் அப்படிங்கிறது மனசுக்குள்ள இருந்தோம்னா நம்ம வந்து போற இடத்துல யாரார எப்படி வந்து மேனேஜ் பண்ணோம் அப்படிங்கிறது நல்லா தெரியும். இன்னொன்று வந்து நம்ம இங்க ரன் பண்றது வந்து கோஎட் ஸ்கூல். கோஎட் அப்படின்றதுனால கோ எஜுகேஷனுங்கிறதுனால நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அங்கேயும் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத டீச் பண்றதுனால அவங்க வந்து வெளியில வர்றது நல்லா வருவாங்க. இன்னமும் இவங்க வந்து வெளியில போய் இப்ப முன்னாடி நம்ம இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கு. எல்லாம் வந்து கையில வந்து நமக்கு செல்போன் இருக்கு, எல்லாத்தையும் வந்து பிள்ளைங்க அதுலயே தெரிஞ்சுக்கிறாங்க.
அந்த மாதிரி எல்லாம் இல்லாம பழையபடியே இருந்தா நல்லா இருக்குமோன்னு கூட எனக்கு வந்து ஒரு பெரிய இது இருக்கு. இன்னும் வந்து நிறைய மாறணும். ஏன் அப்படின்னா எத்தனை தான் இங்க வந்து திலகவதி ஐபிஎஸ் இவங்க அவங்க எத்தனை பேர் வந்தாலும் இன்னும் ஒரு சில நிலைமைகள்லாம் இங்க மாறாம இருக்கிறது வந்து நிறைய கேட்டுக்கிட்டு தானே இருக்கோம். நம்ம வேர்ல்டுல வந்து என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத கேட்கறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கு வந்து ஒரு சில பெண்களே துணை இருக்காங்கன்னும் போது இன்னும் கொஞ்சம் வந்து நானும் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து வலிக்குது. எஸ் தேங்க்யூ ஸோ மச். இப்போ வந்துட்டு மேம், ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ், உங்களுக்கு எந்த ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ் உங்களுக்கு பிடிக்கும், உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிடிக்கும்? இப்போ வந்துட்டு அந்த என்ஜிஓல இருக்கீங்க இல்லம்மா, ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ்க்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களா? எப்படிப்பட்ட ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? இங்க வந்து கபடி, கபடி அண்ட் வந்து ஆல்சோ கிரிக்கெட். நான் எல்லாமே பசங்களோட போய் நானும் வந்து என்னோட வெயிட் அண்ட் இதெல்லாம் எதுவுமே நான் கேர் பண்ண மாட்டேன். பசங்க கிரிக்கெட் ஆடினாங்கன்னா நானும் இறங்கி கிரிக்கெட் விளையாடுவேன். அந்த ஷட்டில் காக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஷட்டில் காக் ஆடுவேன். அண்ட் ஆல்சோ வந்து கபடி, கொக்கோ, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேம்ஸ் வந்து இங்க ப்ராக்டிஸ். எக்ஸலன்ட் எக்ஸலன்ட். எல்லா எல்லா நம்ம வந்து ஒரு இது சுப்பீரியர் அப்படிங்கிறது இல்லாம நம்ம ஒரு ஹோம் வச்சு ரன் பண்றோம்ங்கிறது இல்லாம நம்மளும் ஒரு குழந்தையோட குழந்தையா போகும்போது அவங்க நம்மளோட நல்லா மிங்கிள் ஆவாங்கிறதுனால எல்லா ஸ்போர்ட்ஸ் இதுலயும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன் பிள்ளைங்களோட. எஸ் டி. இப்ப வந்துட்டு உங்களோட ட்ரீம், கனவு, ரைட்? ட்ரீம், ட்ரீம் இஸ் டு கம்ப்ளீட் அ டாக்டரேட் இன் தமிழ். லைக் வென் டு யூ ஃபீல் தட் திஸ் ட்ரீம் இஸ் கோயிங் டு கம் ட்ரூ? இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் சிச்சுவேஷன் வந்து சரியில்லாததுனால எனக்கு வந்து படிக்கிறதுக்கு டைம் இல்லை, எனக்கு ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால அது எனக்கு ஒரு பெரிய இதுவா இருக்கு. ஆக்சுவலா ஒரு பெரிய இது எங்க ஒரு ஒரு கிராண்ட் ஃபாதர் இருந்திருந்தாருன்னா நான் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு இருப்பேன் இவ்வளவு நேரத்துக்கு. அவர் இல்லாததுனால எனக்கு வந்து இன்னும் வந்து அதை சரியா ஃபுல்ஃபில் பண்ண முடியல. ஆனாலும் ஏதாவது ஒரு வருஷத்துக்கு ஏதாவது ஒரு டிகிரி போட்டு படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நான் இன்னும் ஸ்டாப் பண்ணல. ஏன்னா அவங்க ஸ்டார்ட் பண்ணி விட்டது, ஸ்டில் ஐ எம் வந்து ஸ்டடி. அதனால வந்து இன்னுமே வந்து கண்டிப்பா வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, வெறித்தனமா வந்து பண்ணணும் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு இது வந்து ட்ரீம் வந்து எனக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுவும் வந்து என்னோட இது வந்து தமிழ்ங்கிறதுனால எல்லாம் நிறைய சொல்லுவாங்க இதுல பண்ணுங்க அதுல பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து தமிழ்ல பண்ணணும் அப்படிங்க. அதுவும் அந்த கிராமர் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அதுல பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஆம்பிஷன். இப்ப வந்துட்டு மேம், நீங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கிறீங்க, நிறைய பேர் வரமாட்டாங்க இந்த ஃபீல்ட். நம்மளுக்கு எதுக்கு, நம்ம வீடு, நம்ம பசங்க, அவ்வளவுதான், அந்த மைண்ட் செட் இருக்கும். நீங்க வந்துட்டு உங்க பசங்க கேர் பண்ணிட்டு அடுத்து வாங்க, ஐ மீன் தி அதர் சோர்ஸ், யூ கிவிங் த கேர் அண்ட் லவ் டு தி அதர் சில்ட்ரன் ஆஸ் வெல், டோன்ட் யூ ஃபீல் லைக் எக்ஸாஸ்டட்? எக்ஸாஸ்டட் மீன்ஸ் லைக் ஃப்ரஸ்ட்ரேஷன். அப்ப எஸ் எங்கே இருக்கிற, ஏன் இங்கே இருக்கிற, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும். அப்போ அந்த சிச்சுவேஷன்ல நீங்க வந்துட்டு எப்படி ஓவர் கம் பண்ணுவீங்க? ஆக்சுவலா என்னோட எல்லாம் இந்த இது தேவையா வந்து, எனக்கு ஒரு ஃபீலிங் அப்புறம் வருவோம் நம்மளுக்கு. ஆமா கரெக்ட். ஏன் அப்படின்னா இப்போ நான் இந்த இருக்கிற வெயிட்டே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 இயர்ஸா வந்தது. இதுக்கு முன்னாடி வந்து பயங்கர லீனா இருப்பேன் நான். இது வந்து டாக்டர்கிட்ட போய் நான் கேட்கும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தியா இருக்கு, அதை கம்மி பண்ணிட்டு வாங்க நான் வந்து உங்களுக்கு இது பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா வந்து எனக்கு வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ். என்னன்னா எனக்கு ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா என்ன மாதிரி யாராலையும் பாத்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்குள்ள இருக்கு. அது ஒரு எப்படி ஒரு சொல்றது அப்படின்றது தெரியல எனக்கு. அதனால நான் வந்து பார்த்தாதான் அந்த பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த குறையா இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு அம்மா கிட்ட எப்படி சொல்லுவாங்களோ வீட்டுல இருக்கும்போது அந்த மாதிரி என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதனால வேற யாரும் பார்த்தா நல்லா இருக்காது. இதுவும் வந்து ஓன் இன்ஸ்டிடியூஷன் வந்து தாத்தாவோட இதுன்றதுனால எனக்கு கொஞ்சம் அதிக அக்கறை ஜாஸ்தி. தாத்தா எப்படி பாத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி நம்ம பாத்துக்கணும். ஃபேமிலியில வந்து பிரச்சனைன்னா அந்த அளவுக்கு வரதில்லை, ஏன்னா அவங்க மேனேஜ் பண்ணிக்கிறதுனால என்னோட டாட்டர் வந்து கொஞ்சம் பெரிய பொண்ணுங்கிறதுனால எனக்கு வந்து அந்த பிரச்சனை வரதில்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் இருந்தது, அதை வந்து தாத்தாவோட சப்போர்ட்னால கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொண்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் இருக்கு, இருந்தாலும் அதை நான் வெளி காமிச்சிக்கிறது இல்லை. நான் வந்து ரொம்ப ஸ்போர்ட்டிவ், ரொம்ப டாக்கட்டிவ் பர்சனாலிட்டி, அதனால வந்து எனக்கு எதுவும் மனசுக்குள்ள இருக்காது. யாராச்சும் ஏதாவது செஞ்சாங்கன்னா ஏன் இப்படி செய்யறீங்க அப்படின்னு கேட்டுடுவேன். கேட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ்ல நானே கூப்பிட்டு அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுனால எனக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து நானே கொஞ்சம் வந்து அது கம் டவுன் ஆயிடும். அதனால வந்து வெளியில வராது எனக்கு. எஸ் எக்ஸலன்ட் எக்ஸலன்ட் மேம், ரொம்ப நல்லா மேம். இப்போ வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட உங்களை பார்த்து, நீங்க வந்துட்டு இங்க இந்த லெவல்ல இருக்கீங்க, இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்க கூட உங்க ஜாயின் பண்ணிட்டு, யூ வில் ஆல்சோ கம் இன் சோஷியல் சர்வீஸ், டிட் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் சே தட்? ஆ யா மேம்,
நிறைய ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்ல தான் வந்து இந்த இன்ஸ்டிடியூஷனே வந்து மேக்ஸிமம் ரன் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். கவர்மெண்ட் பிளஸ் வந்து இவங்களோட இது இல்லை அப்படின்னா நடக்காது. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்றாங்க, ஏன்னா வந்து ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அந்த டோனர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களோட சப்போர்ட், ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ், அதுக்கப்புறம் இங்க வந்து படிக்கிற ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களோட சப்போர்ட்டோட தான் ரன் ஆயிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா அந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகும். எஸ் தட்ஸ் நைஸ். இப்போ மேம் இந்த லைஃப்ல நம்ம வெரி வெரி சிச்சுவேஷன்ஸ் வரும், நல்ல சிச்சுவேஷன்ஸ், டிஃபிகல்ட் சிச்சுவேஷன்ஸ், ஆல் டைப்ஸ் ஆஃப் சிச்சுவேஷன்ஸ். உங்களுக்கு எந்த சிச்சுவேஷன்ல உங்களுக்கு கோவம் சீக்கிரமா வரும்? எனக்கு வந்து அதிகமா வருதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஃபுட் வந்து குக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுல வந்து நான் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு குவாலிட்டி அந்த ஃபுட்ல இல்லை, என் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னா இமீடியட்டா அவங்க கிட்ட நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். என்ன அப்படின்னா, உங்க குழந்தையா இருந்தா இந்த ஃபுட்டை நீங்க கொடுப்பீங்களா? நான் இது மாதிரி நம்மளை நம்பி வந்திருக்காங்க, நம்ம தான் அந்த ஃபுட். அதே மாதிரி குக் பண்றவங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்ல வந்து குக் பண்ணணும், தேவையில்லாம வந்து கோபத்தோட இது இது பண்றோமே அப்படின்ற மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. ரொம்ப ரிலாக்ஸ்டா பண்ணுங்க. ஏன் அப்படின்னா, நம்ம கொடுக்குற ஃபுட் வந்து அவங்களுக்கு நல்லா போய் சேரணும், ஒரு ஹெல்த்தியா இருக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப இது வந்து அந்த மாதிரி டைம்ல மட்டும் எனக்கு ரொம்ப கோவம் வரும். ஜாஸ்தியா பேசிடுவேன், உடனே பேசிடுவேன், ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்து ஒர்க் வந்து அந்த டைமுக்கு வரணும், பிளஸ் வந்து ஃபுட்டு வந்து நல்லா இருக்கணும், இந்த இதுல எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப. எஸ் மேம் இப்போ வந்துட்டு ஒன் செகண்ட் ஜஸ்ட் அ செகண்ட் எஸ் டியர் மேம் இப்போ வந்துட்டு நம்ம பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லம்மா, அம்மா அப்பா இருக்காங்க இல்ல, நியூ நியூ பேரண்ட்ஸ், இப்போ தான் குழந்தை பொறுக்கு போகுது, மேபி த சைல்ட் இஸ் கோயிங் டு பி பார்ன் ஆர் பிறந்துச்சு, இப்படிப்பட்ட மெசேஜ் கொடுக்கலாம் அவங்களுக்கு வந்துட்டு நீங்க கையில இருக்கு பாப்பா, அது உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நெக்லெக்ட் பண்ணக்கூடாது, இல்லைனா டோன்ட் கிவ் பர்த் டு சில்ட்ரன், கிவிங் பர்த் டு சில்ட்ரன் அண்ட் லீவிங் லைக் தட், லீவிங் ஃபார் அடாப்ஷன், மேக்கிங் தெம் ஆஃபன்ஸ், இட்ஸ் வெரி பெயின்ஃபுல் இல்லம்மா. ஆக்சுவலா வந்து அது ஒரு நல்ல மெசேஜ் டு ஆல் பேரண்ட்ஸ், அவங்களுக்கு ஏ புல கிவிங் பர்த் டு சில்ட்ரன் இஸ் ரியலி அஸ் இட்ஸ் அ பியூட்டிஃபுல் திங், பட் இஃப் யூ கேனாட் டேக் கேர் ஆஃப் த சில்ட்ரன் தட் இஸ் அ சின், இஃப் யூ கான்ட் கிவ் டேக் கேர் ஆஃப் த சில்ட்ரன் டோன்ட் கிவ் பர்த் டு சில்ட்ரன், இட்ஸ் மை பாலிசி லைக் தட், சோ எஸ் வாட் டு எஸ் யூ ஹாவ் டு சே, கிவ் தெம் அ பிக் மெசேஜ் லைக் எஸ் டியர். ஆக்சுவலா வந்து இந்த மாதிரி இது வந்து நிறைய வந்து இஷ்யூஸ் வந்துட்டு தான் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒன்ஸ் வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு இது சூழ்நிலையில அந்த குழந்தைய வந்து நம்ம பெத்துக்கிறோம், எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைய என்ன பண்றதுன்னு தெரியாம அதை எடுத்துட்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு அதுங்களை வந்து இது பண்றதுக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, முதல்லயே வந்து நம்ம ப்ரிகாஷனா வந்து இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். அப்படி இல்லையா, அதுக்குன்னு வந்து தனியா அடாப்ஷன் சென்டர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஸோ யூ ஆர் நாட் இன்ட்ரெஸ்டட் டு இது, அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னா, நீங்க டைரக்டாவே அந்த அடாப்ஷன் சென்டரை போய் அப்ரோச் பண்ணி, இந்த மாதிரி எனக்கு இந்த சூழ்நிலையில இந்த குழந்தை பிறந்துருச்சு, இந்த சிச்சுவேஷன்ல என்னால வளர்க்க முடியாது, இதை நீங்க எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு தாராளமா வந்து அந்த மாதிரி சென்டர்ஸ்ல விடலாம். இன்னொன்று வந்து நிறைய குழந்தைகள் இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க வேர்ல்டுல, எனக்கு வந்து குழந்தை இல்லை, நான் வந்து இந்த மாதிரி குழந்தைய வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட அதை கொடுத்துட்டா அந்த குழந்தைகள் வந்து நல்லா வளர்றதுக்கு வந்து சான்சஸ் நிறைய இருக்கு. என்ன கேட்டா முதல்லயே இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுவோம், அந்த மாதிரி ஒரு குழந்தைய இது பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம், ஏன்னா நிறைய இப்ப மெசேஜ் இருக்கு, முன்னாடியாவது வந்து இதெல்லாம் சொல்றதுக்கு ஆட்கள் கிடையாது, இப்ப மீடியாஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே வந்து இந்த மாதிரி குழந்தைகளை வந்து என்ன எப்படி ப்ரிகாஷனா இருக்கலாம், நம்ம எது எப்படி இப்படி அவாய்ட் பண்ணலாம், அந்த மாதிரி எல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து முதல்ல எடுத்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வராம இருந்தாலே இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். இன்னும் அவேரா இருக்காங்க, எல்லாருமே நல்லா அவேரா இருக்காங்க. முன்னாடி இருந்த ஜென்ரேஷனுக்கு இப்ப எல்லாமே வந்ததான் சொல்லுவாங்க இல்லையா, உலகம் உள்ளங்கையில்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரு செல்போன்ல கையில கொண்டு வந்து நம்ம எல்லாத்தையும் நிறுத்திட்டோம். அப்ப எல்லாத்துக்குமே வந்து நம்ம ப்ரிகாஷனா அவேரா இருந்தோம்னா இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வராது. வந்தாலும் அதுக்கப்புறம் இருக்கிற இதை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். Yes, dear. That's a nice answer. Thank you. Thank you. So, my dear friends, be very careful before giving birth to a child, because if you bring a child into this world, it is your responsibility. And if you cannot look after the child, please do not give birth to children and make them suffer. That's the only request. And if at all the child is being born, please see that they are handed over to the right adoption centers and given lots of love and care. Now, dear ma'am,
நீங்க இந்த வேலை ரொம்ப நாள் 15 வருஷம் எஸ் 15 இயர்ஸ் யூ ஆர் இன் டு திஸ் ஃபீல்ட் விச் இஸ் த மோஸ்ட் ப்ரௌடஸ்ட் மூமெண்ட் வா இந்த வேலை நான் செஞ்சிட்டு இருக்கேன் எனக்கு ரொம்ப நல்லா ஃபீலா இருக்கு விச் இஸ் தட் ப்ரௌடஸ்ட் மூமெண்ட் இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் வந்து நிறைய வரும் எனக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து ரெகக்னேஷன் அப்படின்னா, எனக்கு இந்த உரத்த சிந்தனை அவார்டு அந்த பிளஸ்ஸிங் குரூப் ஆஃப் ஸ்கூல்லேருந்து வந்த அவார்டுலாம் இல்லை, என்னோட கிட்ஸ் எங்கிட்டேருந்து போற பெனிஃபிஷியரிஸ் எனக்கு என்ன ரிசல்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மூமெண்ட் ஒன்று. நம்மளது வந்து ஸ்கோயர்ட் அப்படிங்கிறதுனால ஒரு குட்டி பையன் ஒருத்தன் இதுகிட்ட நின்றுட்டு இருந்தான், ஒரு மரத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு, இது ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும் பாக்குறது. அவன் நின்றுகிட்டு இப்படி பாத்துக்கிட்டு இருந்தான், என்னடா பசங்கள் எல்லாம் பொம்பளை பசங்களை பாத்துக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இப்படி வான, ஐயோ நான் அவங்கள எல்லாம் பார்க்கல, நான் உங்களே தான் பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்கேன்னு சொன்னான். பார்த்துட்டு அப்படியே ஐ எம் சர்ப்ரைஸ்டு. ஏன் அப்படின்னா, எனக்கு எங்க அம்மா தான் முதல்ல பிடிக்கும், எனக்கு அம்மாவை தான் நான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்ன உடனே ஐ எம் வெரி, ஏன்னா ஒரு அம்மாவை வந்து ஒருத்தன் லவ் பண்றான், ஒரு லைக் பண்றான் அப்படின்னா அது பெரிய விஷயம் இல்ல. அதனால இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் என் குழந்தைகள் எனக்கு கொடுக்கும்போது அது வந்து எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கும். என்ன அப்படின்னா, நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, என்கிட்ட என் பிள்ளைகள் எழுதுறது வந்து டைரி எழுதுற பழக்கம் இருக்கும் ஒரு சில குழந்தைகளுக்கு. ரீசெண்டா 2 டேஸ் பிஃபோர் நான் அந்த மாதிரி ஒரு டைரி என்கிட்ட கிடைச்சது, அதுல வந்து தினேஷ்னு ஒரு ஸ்டூடெண்ட் எழுதியிருக்கான், அதுல நல்லது கெட்டதுன்னு ஒருத்தர் ஒருத்தரை பத்தியும் கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதுல என்னோட இதுல பார்க்கல வந்து நல்லது, யார் என்ன சொன்னாலும் எங்க அம்மா எனக்கு நல்லவங்களா தெரியறாங்க, அவங்க கிட்ட நல்லது மட்டுமே நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது தட் இஸ் அ வெரி ப்ரௌட் மூமெண்ட் ஃபார் மீ. எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் தட்ஸ் வண்டர்ஃபுல் தட்ஸ் வெரி நைஸ் வெரி நைஸ். இப்போ மேம் வந்துட்டு சாப்பாடு கொடுக்குறோம் சட்டை கொடுக்குறோம் அண்ட் யூனோ ஷெல்டர் ஷெல்டர் கேர் கிவிங் தட் இஸ் ஓகே. நவ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் த மென்டல் ஹெல்த். நவ் வாட் இஸ் இட் தட் யூ ஆர் டேக்கிங் வாட் ஆர் த மெஷர்ஸ் தட் யூ ஆர் டேக்கிங் டு சி தட் த மென்டல் ஹெல்த் ஆஃப் த சில்ட்ரன் இஸ் ரியலி குட். லைக் ஆர் தேர் சம் கவுன்சிலர்ஸ் ஆர் சைக்காலஜிஸ்ட் வராங்களா செஷன்ஸ் எடுப்பாங்களா? யூ ஹாவ் டு பி மென்டலி ஸ்ட்ராங் பி ரெடி டு ஃபேஸ் டிஃபிகல்டிஸ். ஆக்சுவலாக வந்து இதுக்கு வந்து கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, பிஹெச்டி சைக்காலஜிஸ்ட் இருக்காரு, அந்த சீனியர் மோஸ்ட். அவர் வந்து ஃபர்ஸ்ட் வெரி கவர்மெண்ட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகிட்டு வந்தவங்க அந்த கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து கவுன்சிலர்ஸ்ல கவுன்சிலர் கிட்ட போகிற அளவுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வராது. ஏன் அப்படின்னா, மேக்சிமம் வந்து நம்ம கேர் அண்ட் சப்போர்ட்டோடு இருக்கும்போது, ஒரு பேரண்டல் கேர்ல இங்கே இருக்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கவுன்சிலர் கிட்ட போகிற அளவுக்கு பிரச்சனை வராது. மேக்ஸிமம் என்கிட்ட வரும்போது நானே வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி அவங்கள அனுப்பிச்சிடுறதுனால ரொம்ப ரேர் கேசஸ், ஏதாவது வந்து சிடபிள்யூஸ்லேருந்து ரெஃபர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமேட்டிக் சைல்டாக இருக்கான் அப்படின்னா அவனுக்கு ஏதாவது வேணுன்றப்ப அந்த கவுன்சிலர் கிட்ட ரெகுலராக கவுன்சிலிங் செக்ஷன் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பேக் ஃபுட் கவுன்சிலிங் ட்ரெயின் த ட்ரெயினர்ஸ்னு ஒரு ப்ரோக்ராமையும் ஒன்று அரேஞ்ச் பண்ணி இங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃப்க்குமே வந்து பேசிக் கவுன்சிலிங் செஷன்ஸ் வந்து நாங்கள் இங்கே அரேஞ்ச் பண்ணுறோம். அந்த மாதிரி பண்றதுனால இவங்களுக்கு வந்து நிறைய இது பண்றதுனால எல்லாருமே மேக்சிமம் மூவ் பண்றது எப்படின்னா சைக்கலாஜிக்கல் இதுல தான் மூவ் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம்ஸும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வராது, ஒரு நல்ல ஒரு இதுல தான் போயிட்டு இருக்கோம். அதனால வந்து நிறைய இங்க வந்து எல்லாமே செல்ஃபாவே கவுன்சிலர்ஸ் தான் இருக்காங்க, அதனால பிரச்சனை இல்லை அப்படிங்க. எஸ் இப்போ வந்துட்டு ஹவு மெனி ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் தேர் லைக் ஹவு மெனி ஸ்டூடெண்ட்ஸ் 75 கிட்ஸ் 75 75 டூ டைப் ஆஃப் ஹோம்ஸ் வந்து வி ஆர் ரன்னிங் ஹியர். ஒன் வந்து இன்டெகிரேட்டட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம், அதில் வந்து 25 பாய்ஸ் அண்ட் 25 கேர்ள்ஸ் இருப்பாங்க. இன்னொன்று வந்து இன்டெகிரேட்டட் சீனியர் சிட்டிசன் கம் டெஸ்டிடியூட் சில்ட்ரன் ஹோம், அதில் வந்து 25 எல்டர்ஸ் அண்ட் 25 பாய்ஸ் இருப்பாங்க. இன்டெகிரேட்டட் மீன்ஸ் எல்டர்ஸையும் இந்த கிட்ஸையும் வந்து இன்டெகிரேட் பண்ணி ஒரு ஃபேமிலி அட்மாஸ்பியர் வரணும், தாத்தா பாட்டி அண்ட் பேரன்கள் அப்படிங்கிற அட்மாஸ்பியர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்பெஷலாக இனிஷியேட் பண்ணி இந்த மாதிரி ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. இது தமிழ்நாட்டில் ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு 2 ஹோம் இருக்கும், இதில் நம்ம ஒன் ஆஃப் த ஹோம் வந்து நம்மளோட ஹோம்னா ஐ எம் வெரி ப்ரவுட் டு ஷேர் தட். எஸ் வெரி நைஸ் வெரி நைஸ் பியூட்டிஃபுல். இப்போ வந்துட்டு மேம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் எடுத்துட்டு நீங்க பிக்னிக் டூருக்கு எடுத்துட்டு போறீங்களா? இப்போ வந்து கவர்மெண்டோட சப்போர்ட்டோட நம்ம கூட்டிட்டு போகலாம். ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கணும், ஏன்னா ஒரு சிங்கிள் சைல்ட வெளியில கூட்டிட்டு போனாங்க வி ஓகே கெட் பர்மிஷன் ஃப்ரம் சிடபிள்யூசி அண்ட் டிசிபிஓ ஆஃபீஸ், டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட், இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில கூட்டிட்டு போனா
ஸ்கூல் சைட்லன்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல நம்ம கூட்டிகிட்டு போறோம் மேம். ரொம்ப டிஸ்டன்ஸ் எல்லாம் இல்லாமல் இங்கே வந்து ஜுவாலஜிக்கல் பார்க் இருக்கு அண்ட் பேர்ட்ஸ் சாங்சுரி இருக்கு, அதுல எல்லாம் வந்து கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டோம். எஸ் டி. இப்போ வந்துட்டு மேம், நீங்க ரிட்டையர்மெண்ட் பத்தி யூ திங்க் வந்துட்டு இந்த நாள் நான் ரிட்டையர் ஆகணும், ஐ ஸ்டாப் ஆல் ஆஃப் திஸ் அண்ட் ஜஸ்ட் ரிலாக்ஸ், எனி ட்ரீம் லைக் தட் ஆஃப்டர் 10 இயர்ஸ், 15 இயர்ஸ், 20 இயர்ஸ்? ஆக்சுவலாக வந்து அவர் வந்து தாத்தா வந்து லாஸ்ட் மினிட் வரைக்குமே வந்து அவர் இதை தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு வந்து 96 இயர்ஸில் வந்து அவர் இறந்து போனார் தாத்தா வந்து. ஸோ அந்த லாஸ்ட் மினிட் வரைக்குமே அவரோட மைண்டில் இருந்தது எல்லாமே இந்த சோஷியல் ஒர்க் தான். அந்த அவ்வளோ வயசு வரைக்கும் நம்ம இருப்போமா அப்படிங்கிறது வந்து கொஸ்டின் மார்க். அதனால வந்து இருக்கிற வரைக்கும் இதை தவிர வேறு எதுவுமே வந்து எனக்கு சிந்தனைகள் இருக்காது அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாருமே வந்து வெளியில் போய் வந்து இந்த வெக்கேஷனை வந்து ஜாலியா செலிப்ரேட் பண்ணலாம், ஒரு ஒரு 4 நாள் வெளியில போயிட்டு வரலாம், ஒரு 2 நாள் வெளியில போயிட்டு வரலாம்னு. என்னால அது முடியாது. நான் போறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி இங்க எல்லாத்தையுமே செட்டில் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 டேஸ் ஏதாவது, ஏன்னா எனக்கு ஃபேமிலி சைட்ல இருந்து என் ரிலேட்டிவ் சைட்ல இருந்து வர பெரிய இஷ்யூ வந்து என்ன அப்படின்னா, நீ எங்கேயுமே வந்து ஒழுங்கா வர்றது இல்லை, ஸ்டே பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இது கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு 2 டேஸ் அப்படியே எங்கேயாவது போய் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி அவங்களையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு நான் திரும்ப வந்துடுவேன். ஏன்னா நிறைய வந்து மிஸ் பண்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இதெல்லாம் இருக்கும்போது அதை வந்து மிஸ் பண்றது வந்து பெரிய விஷயமா இல்லை அப்படிங்கிறது என்னோட. அதனால வந்து இந்த லாஸ்ட் மினிட் ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கறதெல்லாம் வந்து எனக்கு யோசனையே இல்லை இது வரைக்கும். எஸ் இப்போ வந்துட்டு மேம், நீ உங்களுக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம், எஸ் யூ லவ் ஹிஸ் சாங்ஸ், யூ லைக் ஹிஸ் சாங்ஸ், சோ ஹவ் கம் திஸ் இன்ட்ரெஸ்ட் ஸ்டார்டட், வென் டிட் இட் ஸ்டார்ட், ஆஸ் எ டீனேஜர் ஆர் வென்? டீனேஜ் எப்போ எஸ்பிபி வந்தாரோ அப்பையிலேருந்தே எனக்கு அவரோட பாட்டு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வெளி ட்ராவல் பண்ணும்போது எல்லாம் வந்து அவரோட முன்னாடி, இப்போ வந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, நம்ம ஃபோனில் ஹியரிங் எய்ட் எல்லாம் போட்டுட்டு நம்ம அந்த இது ஹெட்செட் எல்லாம் போட்டுட்டு நம்ம கேட்டுட்டு வரோம். ஆனால் வந்து அப்போ அப்படி கிடையாது. நான் எஸ்பிபி சாங்ஸ் வந்து புக்ஸில் வரும், அந்த எஸ்பிபி சாங்ஸ் வந்து புக்ஸ் எல்லாம் வந்து அப்போ வந்து இது பண்ணுவாங்க. அதை வாங்கிட்டு நான் எனக்குள்ளேயே பாடிக்கிட்டு புக்ஸில் வந்து ட்ராவலிங் அப்போ வந்து ரீட் பண்ணிட்டு அந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன் நான். அதனால எஸ்பிபி வந்து என்னோட உட்காந்து 2 3 நாள் அழுதுகிட்டு இருந்தேன் நான். அவரோட எனக்கு வர முடியல, அவரோட டெத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நம்ம ஃபேமிலியில என் கூட இருந்த ஒருத்தர் எப்படி வந்து சொன்னாங்களோ அந்த மாதிரி எங்களுக்கு எல்லாம் வந்து இப்பவும் நைட்ல வந்து ஒரு 2 3 சாங்ஸ் ஆகுது எஸ்பிபி சாங்ஸ் கேட்டுட்டு தான். அதுக்கப்புறம் என்னோட பெரிய ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் வந்து எனக்கு எஸ்பிபி. எஸ் டி மேம், எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் நல்ல பாட்டு பாடுங்க மேம், உங்களோட ஃபேவரட் பாட்டு. என்னோட ஃபேவரட் வாலிபங்களோடும் வயதாக கூடும் ஆனாலும் அன்பு மாறாதது, மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லி அறியாதது, அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே, மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே, நல்ல மனையாளின் நேசமொரு கோடி நெஞ்சமொரு வீணை நீட்டுதே கோடி, சந்தோஷ சாம்ராஜ்யமே கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னி. How nice, you're very sweet, you're very humble, thank you, ரொம்ப நன்றி மேம். மேம் இப்போ வந்துட்டு ஒரு பெரிய question மேம், இப்போ வந்துட்டு the ladies, housewives, women like me, there are many women out there, okay, ladies, அவங்களுக்கு எப்படிப்பட்ட மெசேஜ் நீங்க கொடுக்குறீங்க? அவங்க கிட்ட ரொம்ப டைம் இருக்கும், இல்லைன்னா அவங்க வந்துட்டு ரொம்ப சஃபர் ஆயிட்டு இருக்காங்க டொமஸ்டிக் வயலன்ஸ்ல, இல்லைன்னா அவங்க கிட்ட காசு இல்லை, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் fight, there may be some fight. What type of message you want to give to the ladies? How to be strong? நீங்க வந்துட்டு இப்போ ஸ்ட்ராங் ஃபிகரா இருக்கீங்க, ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க சொசைட்டில, இப்போ நம்ம சிஸ்டர்ஸ்க்கு எப்படிப்பட்ட மெசேஜ் நீங்க கொடுக்கலாம் ஃப்ரம் யுவர் சைட்? ஆக்சுவலாக இப்போ முன்னாடினா எதுவுமே இல்லை. இப்போ ஹோம் மேக்கர்னு ஒரு இது, ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னா நிறைய மெசேஜஸ் வரும் பார்த்தீங்கன்னா, சும்மா தானே இருக்க இந்த வேலையை செய், சும்மா தானே இருக்க இந்த வேலையை செய்ன்னு சொல்லிட்டு ஹோம் மேக்கர்ஸ் எல்லாரையுமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக அவங்க ஒரே ஒரு நாள் வந்து வீட்டில் இல்லை அப்படின்னா
அந்த வேலைகளை வந்து யாராலையுமே செல்ல வச்சு, ஏன்னா அவங்களால மட்டும்தான் அந்த வேலைகளை வந்து செஞ்சு ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எதுக்காகவும் வந்து கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌடா சொல்லுங்க, என்னால மட்டும்தான் இந்த வேலை செய்ய முடியும், வேற யாராலையும் முடியாதுன்னு ப்ரௌடா சொல்லுங்க. எனக்கு டைம் இருக்கு நிறைய, என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப வந்து நிறைய பாத்தீங்கன்னா அந்த மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஏன் அப்படின்னா ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் நிறைய வச்சுக்கிட்டு, ஆக்சுவலா ஐ எம் ஆல்சோ இன்ட்ரெஸ்டட் அந்த செடி. இப்போ என்னோட இதுவே பாத்தீங்கன்னா என்ன சுத்தி ஃபுல்லா கார்டன்ஸ் நிறைய இருக்கும், வில்லேஜ் அப்படிங்கிறதுனால நிறைய இருக்கும், அதுல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. யார் வந்து உங்களை இது பண்ணாலும் அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே நான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைக்காதீங்க, நீங்க அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துங்க. இன்ன வரைக்குமே நானுமே யாராவது என்ன வந்து ஹர்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க கிட்டே இருந்து நமக்கு இன்னைக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கு, அதை நம்ம எடுத்துக்கிட்டு மூவ் பண்ணணும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம டிராவல் பண்ணணும். அதே மாதிரி இன்னொன்னு வந்து இந்த சூசைட் அட்டம் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் நான் ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் என்ன அப்படின்னு, அந்த லெவலுக்கு போகாதீங்க, அது ஒரு பெரிய வந்து இது. ஏன் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையை நாம தான் வாழ முடியும், யாரும் வாழ முடியாது. இப்போ யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு நிலைமைகளுக்கு எல்லாம் போகாதீங்க. அதுவும் நம்ம வந்து ரொம்ப, ஏன்னா பாரதி கண்ட புதுமை பெண்களா நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப எனக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷன், எனக்கு பாரதியாரோட கவிதைகள்ல இருந்து தான் எனக்கு நிறைய, நான் என்னை வளர்த்துக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி எல்லாம் நிறைய தாட்ஸ் இருக்கும்போது நீங்க நிறைய ரீட் பண்ணுங்க, நிறைய வந்து நிறைய பாட்டு கேளுங்க. உங்களுக்கு ஒரு அந்த சிச்சுவேஷன் சரியா இல்லைன்னா அதை விட்டு கொஞ்சம் தள்ளி போயிருங்க, தள்ளி போயிட்டு திரும்ப வந்து இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க இல்லையா ஏதோ கோபம் அதனால நான் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நான் சொல்லுவேன், எனக்கு கோபம் வந்தா நான் ஃபுல்லா சாப்பிடுவேன், உட்காந்து நல்லா ஃபுல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய், ஏன்னா நம்ம அடுத்தவங்களை ஃபேஸ் பண்றதுக்கு நமக்கு முதல்ல தெம்பு வேணும். அப்ப நம்ம நல்லா இருந்தாதான் அடுத்தவங்களை ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ நீங்க வந்து ஹெல்த்தியா இருங்க, ரொம்ப ஆக்டிவ் மைண்ட் ஹெல்த்தியா இருக்கணும். வாட் எவர் நீங்க குண்டா இருக்கீங்களா ஒல்லியா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்கிறது தட் இஸ் நாட் அ மேட்டர். நீங்க முதல்ல வந்து உங்களோட மைண்டையும் இதையும் வந்து ஹெல்த்தியா வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நிறைய சாங்ஸ் கேளுங்க, எப்போதுமே உங்களை ஆக்டிவா வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த மத்தியானத்துல தூங்குறது அதெல்லாம் பிடிக்காது, எனக்கு எப்பயுமே ஆக்டிவாவே இருக்கணும். எனக்கு அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து யாராவது ஏதாவது சொன்னா கூட நம்ம வந்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணலாம், எதை பத்தியும் நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான் வந்து. நீங்க முதல்ல ஆரோக்கியமா இருந்தீங்கனாலே அந்த தாட்ஸ் எல்லாம் நம்ம மனசுக்குள்ள வந்து வராது, அப்படியே வெளியில போயிடும். நான் அதுதான் உங்ககிட்ட சொல்லுது. ரொம்ப நல்ல மெசேஜ் மேம், ரொம்ப நல்ல மெசேஜ், எக்ஸலென்ட், வண்டர்ஃபுல், ரொம்ப நன்றி மேம், தட்ஸ் எக்ஸலென்ட். இப்போ வந்துட்டு நம்ம பிரதர்ஸ் இருக்காங்க, அண்ணன் தம்பி, லாட்ஸ் ஆஃப் எல்டர் பிரதர்ஸ் அண்ட் யங்கர் பிரதர்ஸ், உங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜ் கொடுங்க மேம். சில பேர் வந்துட்டு ஆல்கஹால் குடிப்பாங்க, ரொம்ப வந்துட்டு வீட்டில் தொந்தரவு பண்ணுவாங்க, கத்துவாங்க, அடிப்பாங்க, காசு எல்லாம் ஃபினிஷ் ஆஃப் ஆல் த மணி. என்ன அவங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜ் கொடுங்க. ஆக்சுவலா இங்க நம்ம வந்து இந்த நம்ம இந்த டெஸ்டிடியூ ஹோம்ல வந்து ஒரு கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஆல்கஹால் சாப்பிட்றவங்களோட கிட்ஸும் வந்து இங்க இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அம்மா வெளியில வேலைக்கு போயிருவாங்க, அப்பா போயிட்டு வந்து நல்லா வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு அவங்கள வந்து அடிச்சுட்டு அந்த குழந்தைகளால எதுவுமே வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, அந்த மாதிரி பிள்ளைங்க இங்க இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே சொல்றது என்ன அப்படின்னா, முன்னாடியாவது இதை சாப்பிட்டா இது மாதிரி வந்துடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ எல்லாத்துலயுமே வந்து ஒரு இப்போ ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா கீழே வந்து அழகா வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துடுறாங்க எல்லா மீடியாஸ்ல, எல்லாத்துலயும் வந்து ஒரு இது வந்து போயிட்டே தான் இருக்கு. அந்த மெசேஜை பார்த்தும் நம்ம வந்து இது ஆகல அப்படின்னா, ஏன் அப்படின்னா எனக்கு வந்து முடியல, எனக்கு வயிறு வலிக்குது, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, நிறைய பேர் கொண்டு போய் விட்டாலும் வந்து திரும்ப வந்து அதே மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வந்து வீட்டுல இருக்கிறவங்களை வந்து கொண்டு போய் விடுறதுக்கு வேற இடம் இல்லைன்னு முன்னாடி சொல்லுவாங்க. டி அடிக்ஷன் சென்டர் நிறைய இருக்கு. இப்ப நமக்கே வந்து நம்ம ஹோமுக்கு வர கிட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அந்த சென்டருக்கு போயிட்டு வருவாங்க, எல்லாம் ஒரு 13 வயசு 12 வயசு பசங்களுக்கு எப்படி இது வந்து இது பண்றாங்க அப்படின்றது தெரியல, எப்படி பழக்கப்படுத்திக்கிறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி கிட்ஸ் வரும்போது அவங்க கிட்ட எல்லாம் பேசுறது என்ன அப்படின்னா, கைண்டா 4 வார்த்தை பேசுங்க, அவங்களும் வந்து ஏதாவது ஒரு சிச்சுவேஷன்ல மாறுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு, அந்த சான்சஸ் அவங்களுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு நம்மளால முடியாது எதுவும் இல்லை, நம்ம கூட இருக்கிறவங்கள கண்டிப்பா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா கொண்டு வரலாம், நம்ம வழிக்கு கொண்டு வரலாம். நம்ம ஸ்ட்ராங்கா இருந்து சரி அவங்க கேட்கும் போது பைசா கொடுத்துட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நம்ம அடி வாங்கிக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம முதல்ல செல்ஃப் அவேர்னஸ் இருக்கணும், நம்ம வந்து அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணணும், அந்த சிச்சுவேஷனுக்கு அவங்க போகாத அளவுக்கு ஏன் அந்த மாதிரி போறாங்கிறத நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். ஏதாவது ஒரு சூழ்நிலை தானே அவங்களை அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு போகுது, அதை கண்டுபிடிச்சு நம்ம அதை வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்கள வந்து நம்ம நல்லா பண்ணுவோம்.
இப்போ வந்துட்டு மேம் கொஞ்சம் சில ஃபேமிலிஸ் இப்படி இருக்காங்க, வந்துட்டு மாமியார் இருக்காங்க, மாமனார் இருக்காங்க, ரொம்ப டார்ச்சர், வி ஆர் பேரிங் அ லாட் ஆஃப் டார்ச்சர். நம்ம பசங்க தான் இல்லையா, அடுத்தவங்களுக்கும் சொல்ல வேண்டாம். நம்ம என்ன, வாட் இஸ் த ப்ராப்ளம் ஹியர், மை சன் அண்ட் மை டாட்டர் இன் லா இஸ் நாட் லுக்கிங் ஆஃப்டர் மீ, ஆர் மை டாட்டர் அண்ட் சன் இன் லா இஸ் நாட் லுக்கிங் ஆஃப்டர் மீ, தே நாட் லுக்கிங் ஆஃப்டர் மீ வெல், தே டோன்ட் வாண்ட் டு ஷேர். வாய் திறந்தா நம்மள இன்சல்ட் தான் ஆகும். காமா இருக்காங்க ரொம்ப பேர், லாட்ஸ் ஆஃப் தெம், அண்ட் தே ஆர் டேக்கிங் த அபியூஸ் டார்ச்சர், தே ஆர் பேரிங் த டார்ச்சர். வாட் இஸ் த மெசேஜ் யூ வாண்ட் டு கிவ் யூ? நீங்க வந்துட்டு ஓல்ட் ஏஜ் ஹோம் கூட உங்க கிட்ட இருக்குது. இப்போ நம்ம சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஒரு நல்ல மெசேஜ் கொடுங்க. இப்போ வந்துட்டு யாராவது டார்ச்சர் பண்ணுறாங்களா, ஹவு டு ஸ்பீக் அவுட், ஹவு டு மூவ் அவுட் ஃப்ரம் தேர், நாட் டு சஃபர். ஆக்சுவலாக இதை சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஹோம்ல வந்து நான் வந்து அந்த இது மாதிரி ஸ்லோகன் மாதிரி எழுதி வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா, நம்ம லேட்லியா இருந்தாங்க அப்படின்னா கணவனுடைய பெற்றோரையும் வந்து தன்னோட அம்மா அப்பாவா நினைக்கணும். யாருன்னா மாமியார் மாமனார் அப்படிங்கிறது இல்லாம என்னோட அம்மா அப்பா அப்படின்னு நினைக்கணும். இன்னொன்று, அவங்களும் வந்து தன்னோட மனைவிக்காக அம்மா அப்பாவை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா இவங்க நம்மளோட பேரண்ட்ஸ், ஃப்ரம் த பிகினிங்ல இருந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை வந்து மீட் பண்ணி அவங்க வந்து உங்களை வெளியில கொண்டு வந்திருப்பாங்க. அதை யோசிக்கணும். ஆக்சுவலா இங்க வர எல்டர்ஸ் எல்லாமே வந்து திரும்ப வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பினாலும் அவங்க போறதுக்கு ரெடியா இல்லை. எங்களுக்கு இங்கேயே வந்து நல்லா இருக்கு, நாங்க வந்து வெளியில போக மாட்டோம். ஏன்னா அங்கேருந்து வந்தா ஒரு 2 இயர்ஸ்ல அவங்க வந்து அவங்க இறந்துருவாங்க, அவங்களோட லைஃப் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க எண்ட் ஆஃப் த ஸ்டேஜுக்கு வரும்போது. இங்க வந்தா இன்னும் ஒரு 5 to 10 இயர்ஸ் வந்து அவங்க இன்னும் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எல்லாருக்குமே வந்து என்ன கொடுக்குற அப்படின்னா, என்னோட நாங்க ஹோம் நடத்துறோம் அப்படிங்கறத விட இந்த ஹோம்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. இனிமே வர காலங்கள்ல வந்து இந்த ஹோம்ஸே இருக்கக்கூடாது. ஏன்னா பாவமா இருக்கும் பாக்குறதுக்கு. எனக்குமே ஒரு சில சமயங்கள்ல உட்காந்து அவங்களோட உட்காந்து அழணும் போல இருக்கும். ஏன் அப்படின்னா அவ்வளவு கஷ்டம். ஏன்னா எல்லாமே இருக்கு, இவங்க எல்லாம் இருப்பாங்க, யாரு சன்னு டாட்டர் எல்லாருமே இருப்பாங்க. ஆனாலும் அவங்கள டேக் கேர் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலை அங்க இல்ல அப்படின்னா, ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் சொல்றது என்ன அப்படின்னா, அம்மா அப்பாவோட டெய்லி டே டு டே லைஃப்ல டிராவல் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு அவங்கள ஒருத்தருக்காக விட்டுட்டு வரணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து வந்துச்சு அப்படின்னா அது வெரி ரொம்ப கஷ்டமான ஒரு இது. தயவு செய்து யாரும் அந்த மாதிரி இதுக்கு அப்பா அம்மாவை தள்ளி விட்டுறாதீங்க. இன்னும் வந்து ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி ஹோம்ஸ் எல்லாம் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னோட அந்த ரெக்வஸ்ட். இருக்கக்கூடாது, எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு பார்க்கும்போது. என்னோட அப்பா அம்மா வந்து இருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி எனக்கு தோணுது. சரி, எவ்வளோ இதுவா, எப்ப எங்க அப்பா அம்மா இந்த குழந்தைக்கு என்ன பிடிக்கும், இவளுக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வளர்த்துருப்பாங்க. அவங்கள எப்படி நம்மளால வந்து நெக்லெக்ட் பண்ண முடியும்? தப்பு இல்ல. Hello, madam. Hi, ma'am. Yes, dear. There's a current shortage, ma'am. The Okay, current ma'am. supply went off. Anyway, we have finished. Yeah, almost like, yeah. Again, yes.
the power has just come. Okay, Again, the okay, ma'am. power just came back. Okay, okay, ma'am. Okay. And moreover, we are at the end of the situation, end of the session. Okay, ma'am. Yes? Okay. Yes, dear. One last question and then we'll end. Okay, ma'am. Okay. Any other question you want me to ask you? No, no, ma'am. No, ma'am. Okay. Yes, just a second, ma'am. Dear friends, we've had a wonderful time with ma'am. We have learned a lot. It's like with magic, with hard work, with perseverance, with understanding and dedication is all that speaks about Radhika ma'am. The way she has taken her life forward. I posed so many difficult questions in front of her. No matter from which area I picked up the questions and put it in front of her, she answered all of that so well. She's a person dedicated to social work and she loves to bring about beauty in the lives of others. I'd like you to make her your inspiration in life and do share this video with one and all. If you really like what the International Fab Talks is doing, stay connected with us. Like, comment, subscribe, and share. Don't forget to connect with our celebrity and guest in case if you have any of the issues connected with children or with senior citizens, you can get connected with her. She is the superintendent of a wonderful institution. That's really nice. Dear ma'am, thank you so much. Rumba rumba nandri ma'am. இன்னும் நம்ம பிளாட்ஃபார்ம்ல வரணும், ஷேர் பண்ணணும், ஸ்ப்ரெட் பண்ணணும், நல்லா சோஷியல் மெசேஜ் கொடுத்துருக்கீங்க. எப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் போட்டுட்டேன், வாட் எவர் என் மைண்ட்ல ஏதாவது கொஸ்டின்ஸ் வந்திருக்கு எல்லாமே ஐ ஹவ் புட் இட். நீங்க ரொம்ப நல்லா ஆன்சர், நீங்க ரொம்ப தைரியமா ஆன்சர் பண்ணிருக்கீங்க. ரைட்லி யூ ஹவ் புட் இன் எவ்ரிதிங். ரொம்ப நன்றி மேம், தேங்க் யூ சோ மச். தேங்க்யூ சோ மச் மேம். நான் கடைசியா ஒருத்தருக்கு வந்து தேங்க்ஸ் சொல்லணும், டாக்டர் என் பத்ரி நரசிம்மாச்சாரி. ஐ வுட் லைக் டு தேங்க்ஸ் பிகாஸ் வந்து என்னோட வெல்விஷர், அதனால அவருக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இது பண்ணதுனால உங்க சார்பா அவங்களுக்கு வந்து நான் தேங்க்ஸ். தேங்க்யூ சோ மச். நன்றி மேம். நன்றி. Yes, dear. I'd like to even extend my thanks to Mr. Badri, a lovely person and a great soul. Thank you for sharing the contact of this great personality, sir. She's really a wonderful person. இந்த உலகத்துல உங்க உங்க மாதிரி ரொம்ப இன்னும் வரணும், முன்னாடி வந்துட்டு வேலை செய்யணும், மிக்ஸ்அப் ஆகணும், நல்லபடியா நம்ம சொசைட்டி ரேஸ் பண்ணணும். ரொம்ப நன்றி. உங்களுக்குமே தேங்க்ஸ் சொல்லணும், ஏன்னா ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தமிழை வந்து என்னோட ஷேர் பண்ணதுனால என்னோட இதுக்காக உங்களுக்கு நான் வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும். தேங்க்யூ ஸோ மச். Thank you, ma'am. Thank you so தேங்க்யூ. much. God bless. With this, we sign off, dear friends, from the International Broadcast. Stay safe.